அருகம்புல் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சாம்சங் 8 கேஜ் வாஷிங் மிஷின் WA80T4560 மாடலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக நம்ம இதுக்கு முன்னாடி டிவியை பற்றி தான் ரிவ்யூ பண்ணிட்டு இருந்தோம். வியூவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் அண்ட் மைக்ரோவேவ் இதெல்லாம் கூட பற்றி ரிவ்யூ கேட்டிருக்காங்க. அதனால தான் இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணியிருக்கோம். உங்களோட விலை மதிக்க முடியாத மற்றும் திரும்பவே கிடைக்காத உங்கள் டைமை வந்துட்டு ஒரு தேவையில்லாத கண்ணன் கொடுத்து நான் வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விரும்பலை. இந்த கண்ணில் எவ்வளோக்கு நான் வாஷிங் மிஷினை பற்றி பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ அதெல்லாம் கொடுத்துருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு இப்போ தான் முதல்ல வர்றீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாடலில் என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குது, அந்தந்த ஃபீச்சர்ஸ் என்னென்ன பண்ணும் அப்படின்றத பற்றி விரிவாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டைரக்ட் டிரைவ் அண்ட் டிஜிட்டல் இன்வெர்ட்டர் மோட்டர், அதுக்கப்புறம் ஆக்டிவ் வாஷ், அதுக்கப்புறம் மேஜிக் டிஸ்பென்சர், அதுக்கப்புறம் வேர்பல் பல்சேட்டர், அதுக்கப்புறம் டைமண்ட் ட்ரம், மேஜிக் ஃபில்டர், அப்புறம் வந்து கம்ப்ளீட் 3 இயர் வாரண்ட்டி அண்ட் 12 இயருக்கு பார்த்தீங்கன்னா மோட்டருக்கு வந்து வாரண்ட்டி கொடுக்குறாங்க. அதர் ஃபீச்சர்ஸ்னு பார்த்தீங்க அப்படின்னா ரியர் கண்ட்ரோல் பேனல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட் எல்இடி டிஸ்பிளே வரும். அண்ட் பார்த்தீங்கன்னா 5 ஸ்டார் ரேட்டிங்கோட நமக்கு இது கொடுத்துருக்காங்க. இவ்வளோ ஃபீச்சர்ஸ் பார்த்துட்டோம். இப்போ அந்த ஒவ்வொரு ஃபீச்சர்ஸும் என்னென்ன பண்ணுறது தனித்தனியாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தா இன்வெர்ட்டர் மோட்டர் அப்படின்னு சொல்லணும் இல்லையா. நார்மல் மோட்டார் வந்து அது ப்ரஷ் வரும். பட் இன்வெர்ட்டர் மோட்டரில் வந்து ப்ரஷ் கொடுத்துருக்க மாட்டாங்க. அது வந்து மேக்னட்டான் மோட்டர்னு சொல்லுவாங்க. அதாவது மேக்னெட்டில் உராய்வு மூலிமா வந்து ரன் ஆகும். அதனால் வந்து உராயிற தன்மை வந்து கம்மியாக இருக்கனால நாய்ஸ் அண்ட் வைப்ரேஷன் வந்து ரொம்பவே நமக்கு கம்மியாக இருக்கும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இன்வெர்ட்டர் மோட்டர். இந்த வைப்ரேஷன் இல்லாதனால மோட்டரோட டியூரபிலிட்டி நமக்கு அதிகமாக கிடைக்கும். எனர்ஜி கம்மியாக எடுத்துக்கும். பட் வந்து பவர் வந்து அதிகமாக கொடுக்கறதுனால அப் டு 40% வரைக்கும் நமக்கு வந்து எனர்ஜி கன்சப்ஷன் கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் இது டேரக்டர் அப்படின்றது ட்ரம் அண்ட் மோட்டர் வந்து ஒரே பேரிங்கில் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. அதனால் நம்ம ஹெவி லோடு போடும்போது ஸ்ட்ரகிள் இருக்காது. இன்னும் தெளிவாக சொல்லணும்னா நம்ம ஜூஸ் கடையில் யூஸ் பண்ணுற மிக்சர் வந்து டேரக்ட் டிரைவ், வீட்டில் யூஸ் பண்ணுற கிரைண்டர் வந்து பெல் டிரைவ். ரெண்டும் போடும்போது உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஹெவி லோடு போட்டாலுமே நமக்கு வந்து ஸ்ட்ரகிள் இல்லாமல் ரன் ஆகும். அடுத்தபடியாக ஆக்டிவ் வாஷ் பற்றி சொல்லணும் அப்படின்னா காலர் கஃப் அழுக்க வந்து இதில் முன்கூட்டியே அதாவது ஸ்க்ரப் பண்ணி யூஸ் பண்ணி நம்ம அழுக்க வந்து ரிமூவ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் இல்லை தண்ணி வேணும் அப்படின்னு பட்சத்தில் பக்கத்தில் ஜெட்ஸ் ஸ்ப்ரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. அதை ப்ரெஸ் பண்ணி நம்ம தண்ணி எடுத்து நம்ம யூஸ் பண்ணி வாஷ் பண்ண முடியும். அடுத்து மேஜிக் டிஸ்பென்சர். நம்ம யூஸ் பண்ண டிடர்ஜென்ட் வந்துட்டு ஈவனாக நமக்கு டிசால்வ் ஆகும். இதனால் நமக்கு எக்ஸ்ட்ரா டிடர்ஜென்ட் வந்து நமக்கு வந்து வேஸ்ட் ஆகாது. இதுதான் வந்து மேஜிக் டிஸ்பென்சர். அடுத்தபடியாக வேர்பல் பல்சேட்டர் அப்படின்றது பார்த்திங்க அப்படின்னா துணி வந்து 360 டிகிரியில் வந்து ரொட்டேட் ஆகும். இன்னொன்று வந்து நார்மல் வாஷிங் மிஷினில் இடையில வந்து ஸ்டம்ப்பு கொடுத்துருப்பாங்க. இதனால் நமக்கு வந்து துணி வந்து சுருக்கம் வரும். துணியோட லைஃப் வந்து கம்மியாகும். பட் இதில் வந்து ரோலர் கொடுத்துருக்கனால துணி 360 டிகிரியில் ரொட்டேட் ஆகும். அதனால் டாங்கிள் ஃப்ரீ நமக்கு வாஷிங் லெவல் நமக்கு கிடைக்கும். துணியோட லைஃப்பும் பார்த்திங்கன்னா நமக்கு அதிகமாக வரும். அடுத்தபடியாக டைமண்ட் ட்ரம். இதோட ட்ரம்மை பார்த்திங்கன்னா அங்கே வந்து டைமண்ட் ஷேப்பில் கொடுத்துருப்பாங்க. அதாவது நம்ம துவைக்கிறப்போ என்னன்னா நம்ம சொரசொரப்பான கல்லை தான் தேய்ச்சி நம்ம வாஷ் பண்ணுவோம். ஸோ அதே கான்செப்டாக இதில் கொடுத்துருக்காங்க. இதனால் நமக்கு வந்து ஸ்க்ரப்பிங் லெவல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அதிகமாக கிடைக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா மேஜிக் ஃபில்டர். நம்ம வாட்டர் லெவலுக்கு தகுந்த மாதிரி, அதாவது இந்த வாஷிங் மிஷினை பொறுத்த வரைக்கும் 5 வாட்டர் லெவல் கொடுத்துருக்காங்க. அந்த வாட்டர் லெவல் வைக்கும்போதும் அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு வந்து டர்ட்டியை வந்து கலெக்ட் பண்ணும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வந்து மேஜிக் ஃபில்டர். நார்மல் வந்து இது எதுக்காக இதை மென்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னா நார்மல் ஒரு வாஷிங் மிஷினில் ஒரே இடத்துல தான் கொடுத்துருப்பாங்க. பட் இது வந்து லென்த்தாக கொடுத்துருக்காங்க. அதனால் இதை வந்து மேஜிக் ஃபில்டர் சொல்லிட்டு அவங்க மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. 3 இயர்ஸ் கம்ப்ளீட் வாரண்ட்டி அண்ட் 12 இயர்ஸுக்கு மோட்டருக்கு வாரண்ட்டி கொடுத்துருக்காங்க. இந்த மிஷினில் இருக்கிற ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தோம். இப்போ என்னென்ன ப்ரோக்ராம் கொடுத்துருக்காங்க அந்த ப்ரோக்ராம் பற்றி இப்போ தெளிவாக பார்க்கலாம். இது வந்து நார்மல், இது ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணுற ப்ரோக்ராம். இதில் வந்துட்டு மிக்சட் காட்டன் போட்டுக்கலாம். ஷர்ட்டு, பேண்ட்டு, சாரீஸ் இதெல்லாம் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி. இது சூப்பர் க்ளீன். இதில் வந்து ஸ்ட்ராங்கான கிளாத் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பெட்ஷீட்டு, கம்பளி இதுக்கெலாம் இந்த ப்ரோக்ராமை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து குயிக் வாஷ். ஆக்சுவலி 8 கேஜ் வாஷிங் மிஷினில் நம்ம ஃபுல்லாக போட்டு நம்ம குயிக் வாஷ் கொடுக்க முடியாது. நம்ம அர்ஜென்ட்டாக துணியை வந்து வாஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் அந்த 2 கேஜஸ் அந்த மாதிரி போட்டு குயிக் வாஷ் கொடுத்துட்டோம்னா மேக்ஸிமம் ½ அன் ஹவரில் நமக்கு வந்து சைக்கிள் வந்து முடிஞ்சிடும். நெக்ஸ்ட் டெலிகேட்ஸ். இதில் வந்துட்டு பட்டு துணி, ஜருகு துணி, கொஞ்சம் காஸ்ட்லியான துணியெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் கிட்ஸோட இந்த பாசி வச்ச துணியெல்லாம் இந்த ப்ரோக்ராம் செலக்ட் பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னா நம்ம இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணுற சூப்பர் க்ளீனாக இந்த பெட்ஷீட் போடுறோம், கம்பளி போடுறோம். அதே ஆர்பிஎம்மில் நமக்கு இந்த துணி போடும்போதும் மிஷின் ரன் ஆச்சுன்னா துணி வந்து வேஸ்ட் ஆயிரும். ஸோ அதுக்காக தான் டெலிகேட்ஸ் ப்ரோக்ராம். அக்வா ப்ரிசர்வ். இதில் வந்து தண்ணியோட அளவு வந்து ரொம்பவே கம்மியாக எடுத்து வாஷ் பண்ணும். ஏன்னா நீங்கள் ஒரு சைக்கிள் வச்சுக்கிறது வாஷிங்க்கு மட்டும் 120 லிட்டர்ஸ்க்கு மேலே தண்ணி நமக்கு எடுத்துக்கும். அக்வா ப்ரிசர்வ் கொடுக்கும்போது
வாட்டர் லெவலில் கொஞ்சம் கம்மியாக எடுத்து வாஷ் பண்ணுவோம். அடுத்து ஜீன்ஸு, அதுக்கப்புறம் எனர்ஜி சேவிங், பவர் கன்சப்ஷன் நமக்கு வந்து இதுக்கு வந்துட்டு கம்மியாக எடுத்துக்கும். டைமிங் வந்து கொஞ்சம் லாங்காக எடுத்துக்கும். நெக்ஸ்ட்டு ரின்ஸு ப்ளஸ் ஸ்பின்னு, இதில் வந்து அலசுறது புளியறது மட்டும் கொடுத்துக்கலாம். இல்லை ஏற்கனவே துவைச்ச துணியை வந்துட்டு இந்த ப்ரோக்ராம் வந்து நம்ம செலக்ட் பண்ணி வச்சுக்கலாம். லாஸ்ட் எக்கோ டப் க்ளீன், இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 வாஷுக்கு அப்புறம் நம்ம வந்து டம்ப் க்ளீன் பண்ணிக்கலாம். இல்லைன்னா பாக்டீரியாஸ், ஜெம்ஸ், அழுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா உள்ளே வந்து ஸ்டோர் ஆகிட்டே இருக்கும். இந்த டப் க்ளீன் கொடுக்கும்போது நமக்கு வந்து ஹைஜீனிக் நமக்கு வாஷபிள் நமக்கு கிடைக்கும். இல்லை வந்து டீசைக்கிள் லிக்விட் ஆர் பவுடரை நம்ம போட்டு கிளாத்ஸ் நம்ம போடாமல் மிஷினை ரன் பண்ணோம் அப்படின்னா ட்ரம்மை வந்து நம்ம க்ளீனாக வச்சுக்க முடியும். இந்த சைக்கிள் பட்டனை ப்ரெஸ் பண்ணி தான் நம்ம வந்து ஒவ்வொரு ப்ரோக்ராமும் நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம். ப்ரோக்ராம் செலக்ட் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் கொடுத்துட்டோம் அப்படின்னா மிஷின் வந்து ரன் ஆக ஆரம்பிச்சிடும். அடுத்தபடியாக இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா டிலே எண்டு, நம்ம வந்து ஆஃபீஸ் போகிறோம், நமக்கு வந்து டைம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் என்ன பண்ணலாம், டைமிங்கை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த டைமில் உங்கள் மிஷின் வந்து கரண்ட் எடுத்துக்காது, ஸ்டாண்ட் பை மோடில் தான் இருக்கும். நீங்கள் எந்த டைமிங் கொடுக்குறீங்களோ அந்த டைமில் மிஷின் ரன் ஆகி ஸ்டாப் ஆகும். அடுத்தது ட்ரெயின் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நம்ம தண்ணியை வந்து ட்ரெயின் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும். அடுத்தபடியாக வாட்டர் லெவல் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 5 டைம் கொடுத்துருக்காங்க. நம்ம கிளாத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வாட்டர் லெவல் நம்மளால் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். அதே போல் பார்த்திங்கன்னா வாஷ் டைமிங்கும் நமக்கு ஒரு ப்ரோக்ராம் செலக்ட் வந்து டிஃபால்ட்டாக வந்து அதிலே டைமிங் செட் ஆகிருக்கும். எனக்கு தேவையில்லை, இவ்வளோ டைம் தேவையில்லை, அளவில் பத்தலை அப்படின்னு பட்சத்தில் நம்ம அட்ஜஸ்ட் பண்ண முடியும். அதே போல் தான் நமக்கு வந்து ரின்ஸ் டைமும் அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா ஸ்பின் டைமும் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். அதுக்கப்புறம் இன்டென்சிவ் வாஷ் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் ஹார்டாக சாயில் உள்ளது அதிகமாக இருக்குது, ஸ்போர்ட்ஸ் வேராக இருக்குது, கொஞ்சம் ஜீன்ஸு அல்லது வந்து ஒர்க்கிங் ட்ரெஸ்ஸாக இருக்குது, அது மாதிரி துணியை வந்து இந்த ப்ரோக்ராம் நம்ம செலக்ட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மான்சூன் டைம் அப்படின்ற பட்சத்தில் நமக்கு வந்து மழை காலத்தில் துணி வந்து பேட் ஸ்மெல் அடிக்குது, அந்த மாதிரிக்குலாம் நீங்கள் இந்த ப்ரோக்ராம் கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு 15 to 30 மினிட்ஸ்க்குள்ள நமக்கு வந்து வாஷ் பண்ணி அந்த பேட் ஸ்மெல்லை ரிமூவ் பண்ணி துணியை வந்து நம்ம ஃப்ரெஷ்னஸ் பண்ணி கொடுக்கும். ரின்ஸ் டைம் ப்ளஸ் வந்து வாஷ் டைம் ரெண்டு வந்து லாங் ப்ளஸ் ஒரு 3 செகண்ட் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம சைல்ட் லாக் பண்ண முடியும். அதனால் வாஷிங் மிஷின் ப்ரோக்ராம் வந்து சேஃபாக இருக்கும். இதை தவிர வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க. கடைசியாக தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.